ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் ஸ்லோகம் 20. பிரசாந்தேந்திரியே நஷ்டசங்கே விசேஷ்டே கபோத்காரி வக்த்ரே பயோத்கம்பி காத்ரே பிரயாணோன்முகே மய்யநாதே ததானீம் திருதம் மே தயாலோ பவாக்ரே குஹம் துவம். ஏ கிருபாநிதியே, மிக இரகசியமான மகிமை உடைய மரணத் தருவாயில் கபம் கட்டும், முகம் வாய் பயத்தால் நடுங்கும், உடல் சொல் பேச்சு கேட்காது, வாயில் ஜலம் வழியும், அப்போது உதவ யாரும் வரமாட்டார்கள். அந்த சமயம் பிரகாசமாய் வந்து குதித்து கொண்டு விரைந்து வந்து என்னை ரட்சிக்க வேண்டும் என்று அப்போதைக்கு இப்போதே பிரார்த்தனை செய்கிறேன் என்கிறார் ஆச்சாரிய ஆதிசங்கரர்.